ஓம் ஸ்ரீ சாய்ராம். சாய் சச்சரித்தாவின் 42ஆம் அத்தியாயம். இந்த அத்தியாயம் பாபா மகா சமாதி அடைதல் அதை விவரிக்கிறது. அதாவது இந்த கலியுக தர்மம் என்ன அப்படின்னா, அவன் யாராக இருந்தாலும், அதாவது மகான்களாக இருந்தாலும் அவதார புருஷர்களாக இருந்தாலும், இந்த உலகத்துக்கு வந்தாச்சுன்னா அவன் இந்த உலகம் திரும்பி போய் தான் ஆகணும். மரணம் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாதது. அவன் யாராக இருந்தாலும், மகான்களாக இருக்கலாம், பெரிய அவதார புருஷர்கள், பெரிய ஞானியாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் இந்த உலகத்தை விட்டு ஒரு நாள் போய் தான் ஆகணும். அது மாதிரி அவன் அந்த ஞானிகள் மகான்கள் என்ன செய்கிறா, தன்னுடைய இந்த உலகத்துக்கு வர அவளுடைய அவதார நோக்கம் முடிஞ்சவொடனே அவள் இந்த உலகத்தை விட்டு போகிறாள். அது மாதிரி பாபாவும் எப்படி இந்த உலகத்தை விட்டு நீங்கினார் அப்படிங்கிறது தான் இந்த அவதாரத்தில் நம்ம பார்க்க போகிறோம். அவர் 1918 செப்டம்பர் 28ஆம் தேதி அவருக்கு லைட்டாக ஜுரம் வருது. ஜுரம் 3 நாள் இருக்குது. 3 நாள் இருந்து அப்புறம் அதுக்கப்புறம் என்ன பண்ணிடுறார் பாபா, உணவு உண்றதை அப்படியே அறவே தவிர்த்துடுறார். சாப்பாடே சாப்பிட்றதில்ல. அதனால் அப்படியே நாளுக்கு நாள் அவர் பலவீனம் அடைஞ்சுட்டே இருக்கார். 15 நாளைக்கு அப்புறம், அதாவது அக்டோபர் 15ஆம் தேதி 1918ஆம் வருஷம் அக்டோபர் 15ஆம் தேதி விஜயதசமி, தசரா விஜயதசமி அன்னைக்கு அவர் தன்னுடைய பூத உடலை நீக்கிறார். இதை பாபா முன்னாலேயே, அதாவது 2 வருஷம் முன்னாலேயே அவர் ஒரு கோடி காமிக்கிறார். அதாவது தசரா அன்னைக்கு தான் இந்த உலகத்தை விட்டு போக போகிறோம் அப்படிங்கிறத ஒரு சின்ன க்ளூ கொடுக்குறாரு. ஆனால் அது யாருக்கும் புரியல. அது எப்போதுமே அப்படிதானே, மகான்கள் சொல்கிறதுலாம் நமக்கு அப்புறம்தான் புரியும், அந்த நிமிஷம் நமக்கு புரியாது. அவர் என்ன பண்ணுறார், ஒரு தடவை அந்த 1916ஆம் வருஷம் தசராம் போது விஜயதசமி அன்னைக்கு ஷிமோலங்கன்னு ஒரு சடங்கு அந்த ஊரில் பண்ணுவாள். அதாவது ஷிமோலங்கன் அப்படின்னா கிராம எல்லையிலிருந்து திரும்பி வருதல்னு அர்த்தம். அப்போ அந்த மாதிரி திரும்பி வரும்பொழுது பாபாவுக்கு அன்றைக்கி ரொம்ப கோபம் வந்துடுறது. திடீர்னு அவருக்கு ரொம்ப கோபமாயிடுறார். கோபமாக இருந்து மசூதியில் என்ன பண்ணுறாரு, தன்னோட அந்த தலை துணி, அவருடைய கஃப்னி, அவரோட லங்கோடு எல்லாத்தையும் அவுத்து கிழித்து துணியில் போட்டுடுறார். துணி நல்ல பிரகாசமாக எரியிறது. அப்போ உடனே முழு நிர்வாணமாக நிற்கிறார். முழு நிர்வாணமாக நின்று கோபமாக என்ன சொல்கிறார், பேர் வழிகளை எல்லாரும் பாருங்கோ, நீங்களாம் நான் ஹிந்துவா முஸ்லீமா அப்படின்னு உங்களுக்குள்ள சந்தேகம் இருந்தது, கேள்வி கேட்டுகிட்டே இருந்தேன் இல்லையா, இப்போ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க நான் ஹிந்துவா முஸ்லீமான்னு அப்படின்னு கத்துறார். யாருக்குமே பாபா கிட்ட நெருங்கிறதுக்கே பயமாக இருக்குது. ஆனால் அவருடைய தொழுநோய் அடியவரான பாகோஜி ஷிண்டே அவர் பாபா கிட்ட போய் பாபாவோட லங்கோட கட்டி விடுறதுக்கு அவர் ட்ரை பண்ணுறார். ட்ரை பண்ணும்போது அவர் என்ன சொல்கிறார், பாபா என்னது இது, இன்றைக்கி ஷிமோலங்கன் தசரா விடுமுறை, இன்றைக்கி இப்படி பண்ணுறேன்னு. அவருடனே பாபா என்ன சொன்னாராம், அவர் அப்படி சொன்னப்போ தன்னோட சக்காவை அப்படி தரையில் ஓங்கி அடித்து, இது என்னோட ஷிமோலங்கன் அப்படின்னு சொல்கிறார். அதாவது நான் இன்றைக்கி அந்த இதை போகிறேன், திரும்பி போகிறேன், எல்லையிலேருந்து திரும்பி, அவரை பொறுத்த வரைக்கும் அந்த பூமிங்கிறது ஒரு எல்லை மனிதன் இறங்கி வந்திருக்க, மறுபடியும் அந்த இடத்துக்கு போகிறேன் அப்படின்னு சொல்கிறார். ஆனால் அது யாருக்கும் அப்போ புரியலை பாபா என்ன சொன்னார் அப்படின்னு. அதாவது நான் ஒரு தசரா அன்னைக்கு தான் இந்த உலகத்தை விட்டு போகிறேன் அப்படிங்கிறத குறிப்பால் உணர்த்தியிருக்கார். அங்கே பாபாவோட டிவோட்டிஸ் ராமச்சந்திர பட்டேல், தாத்தியா பட்டேல்னு 2 பேர் உண்டு. தாத்தியாலாம் ரொம்ப க்ளோஸ் பாபாவுக்கு. அந்த ராமச்சந்திர பட்டேல் அப்படிங்கிறவருக்கு இந்த நிகழ்ச்சி நடக்கிறதுக்கு கொஞ்ச நாள் முன்னால் அவருக்கு உடம்பு ஜுரம் வருது. ஜுரம் நாளுக்கு நாள் மோசமாகிட்டே இருக்குது. எல்லா ட்ரீட்மெண்ட்டும் பண்ணுறாரு. எல்லா விதமான ட்ரீட்மெண்ட் பண்ணியும் அவரோட உடம்பு அதை ஏற்றுக்கலை, வீக்காகிட்டே போகிறது. அவருக்கும் நம்பிக்கை போயிடுது. அவர் என்ன நினைக்கிறார், நம்ம இனிமேல் பிழைக்க மாட்டோம்னு நினைக்கிறார். அப்போ ஒரு நாள் ராத்திரி பாபா அவருடைய கால் மாட்டில் நிற்கிறார். உடனே அவர் ஏந்துன்னு பாபாவோட காலை பிடிச்சிட்டு, பாபா போகிறோம், நான் எனக்கு இதோட எனக்கு நானே அவ்வளோதான், நான் என்றைக்கு இந்த உலகத்தை விட்டு போவேன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறார். உடனே பாபா சொன்னார், இல்லை, உன்னோட மரண ஓலை வாபஸ் வாங்கப்பட்டு விட்டது, நீ உனக்குமே ஒன்றும் ஆகாது, நீ பழிச்சிடுவ, கவலைப்படாத. ஆனால் எனக்கு தாத்தியா பட்டேலை பற்றி தான் கவலையாக இருக்குது. ஏன்னு கேட்டால் அவன் சக வருஷம் தசரா அன்னைக்கு, விஜயதசமி அன்னைக்கு அவன் மரணம் அடைவான் அப்படின்னு சொல்லிட்டோ, இதை நீ அவன்கிட்ட சொல்லிடாத, அவன் ரொம்ப பீதி அடைஞ்சிருவான்னு சொல்கிறார். அவர் பாபா அப்படின்னு சொல்லி மறைஞ்சு போயிடுறார். பாபா சொன்ன மாதிரியே இந்த ராமச்சந்திர பட்டேல் அவர் குணமடைஞ்சிடுறார்.
நல்லா எழுந்து நடமாட ஆரம்பிச்சிடுறார். ஆனால் அவருக்கு வந்து பாபா தாத்தியாவை பற்றி சொன்னார் இல்லையா, அது அவருக்கு கவலையாகவே இருக்குது. பாபா நீ யார்ட்டையும் சொல்லாதன்னு சொன்னால் கூட அவரால் சொல்லாமல் இருக்க முடியல. அந்த பாலா ஷிம்பின்னு அங்கே ஒரு தையல்காரர் இருக்கார், அவர்கிட்ட மட்டும் இந்த விஷயத்த சொல்கிறார். ஸோ அந்த ராமச்சந்திர பட்டேல், பாலா ஷிம்பி, அவன் 2 பேருக்கும் இந்த சக வருஷம் தாத்தியா பட்டேல் மரணம் அடைஞ்சிருவார் விஜயதசமி அன்னைக்குன்னு அவளுக்கு தெரியறது. சக வருஷமும் பிறக்கிறது, மாதங்கள் ஓடுறது, ஆனி ஆடி ஆவணி புரட்டாசி முடிஞ்சு ஐப்பசியும் வந்தாச்சு, தசரா தொடங்கியாச்சு. அதே மாதிரி தாத்தியா பட்டேலுக்கு உடம்பு ஜுரம் வருது, நாளுக்கு நாள் உடம்பு க்ஷீணமாயிட்டே வருது. விஜயதசமியும் வந்துடுத்து. வந்தால் தாத்தியாவோட உடம்பு ரொம்ப மோசம், அவரோட நாடி விழுந்துருத்தும் இல்லையா, பல்ஸ் டவுன் ஆகிடுது. அப்படியே எல்லாரும் என்ன சொல்லிடுறா, அவ்வளோதான் தாத்தியா அவ்வளோதான் இனிமேல் பழைக்க மாட்டாருன்னு சொல்லிடுறா. ஆனால் ஒரு அதிசயம் நடக்கிறது. என்னன்னு கேட்டால், தாத்தியா பழைச்சுடுற, பாபா தன்னோட உயிரை விட்டுடுறார். எல்லாரும் என்ன நினச்சிண்டா, ஓ தாத்தியாவை காப்பாற்றுறதுக்காக தான் பாபா வந்து தான் உயிரையே கொடுத்தாரு போல இருக்கு அப்படின்னு நினச்சிட்டார். ஆனால் இதில் நமக்கு என்ன புரியுறது அப்படின்னா, பாபாவோட இது நமக்கு புரியாது, ஏன் அப்படி பண்ணார் என்னன்னு. ஆனால் இதில் என்னன்னா, அவர் என்ன சொல்லியிருக்கார் ராமச்சந்திர பட்டேல், தசரா அன்னைக்கு தாத்தியா மரணம் அடைவான்னு அவர் சொன்னது தாத்தியா கிடையாது, நான் மரணம் அடைவேங்கிறத அந்த தன்னோட பேருக்கு பதிலாக தாத்தியாங்கிற பேரை அவர் பயன்படுத்தியிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறார். அப்போது அவர் பாபா வந்து கடைசியாக என்ன பண்ணினார் அப்படின்னா, அவர் இந்த உலகத்தை விட்டு போகிறதுக்கு, இந்த உடலை உகுக்கிறதுக்கு முன்னால் கடைசியாக என்ன பண்ணார், கடைசியாக தானம் தான் பண்ணார். யாருக்கு அப்படின்னா, அந்த லக்ஷ்மி பாய் ஷிண்டே அப்படிங்கிற ஒரு லேடிக்கு. அவன் வந்து அங்கே ஷீரடியில் இருந்த ஒரு நல்ல வசதியான குடும்பத்து பெண்மணி, பாபாட்ட நல்ல பக்தி உள்ளவள். அவள் எப்போதும் பாபாவுக்கு சர்வீஸ் பண்ணுவாள், பகலும் இரவும் பாபாவுக்கு சர்வீஸ் பண்ணிகிட்டே இருப்பாள். அங்கே வந்து பகத் மஹல் சாபதி, தாத்தியா, அந்த லக்ஷ்மி பாய் ஷிண்டே, இந்த 3 பேரை தவிர பாக்கி வேறு யாரும் ராத்திரி வேளையில் மசூதிக்குள்ளே வர முடியாது. ஒரு நாள் ஈவினிங் பாபா வந்து மசூதியில் உட்காந்துருக்கார். அப்போ லக்ஷ்மி பாய் வந்து அவரை நமஸ்காரம் பண்ணுறா. அப்போ பாபா சொல்கிற, எனக்கு வந்து ரொம்ப பசியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறார். உடனே அவள் கொஞ்சம் பொறுத்துக்கோங்க, நான் அவங்களுக்கு சாப்பாடு எடுத்துன்னு 2 கிடுகிடுன்னு அவசரமாக வீட்டுக்கு ஓடி போய் கிடுகிடுன்னு சப்பாத்தி மாவை பிசைஞ்ச சப்பாத்தி பண்ணி கரிகாயம் பண்ணி அவருக்கு கொண்டு வந்து கொடுக்குறா, சாப்பிடுங்கன்னு. பாபா உடனே அது என்ன பண்ணார், அதை எடுத்து நாய்க்கு கொடுத்தார். அவளுக்கு உடனே கஷ்டமாயிடுது. என்ன பாபா, நான் வந்து உங்களுக்காக நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு என் கையால் நான் மாவு பிசைஞ்சு என் கையால் நான் சப்பாத்தி பண்ணி உங்களுக்குன்னு நான் கொண்டு வந்திருக்கேன், நீங்கள் அதை போய் நாய்க்கு கொடுக்குறீங்களே அப்படின்னு சொல்கிறா. உடனே அவர் சொல்கிறார், என்ன நீ இதை போய் இந்த சின்ன விஷயத்தை போய் பெருசு பண்ணுற, நாயாக இருந்தால் என்ன, அதுவும் ஒரு ஆத்மா தானே, எல்லா ஆத்மாக்குள்ளேயும் உயிர் இருக்குது, ஜீவன் இருக்குது, எல்லா உயிர்களுக்கும் பசி உண்டு. அது வந்து பேசுகிற ஜீவனோ வாயில்லா ஜீவனோ வாயுள்ள ஜீவனோ எல்லா ஜீவன்களுக்கும் பசி உண்டு. எந்த ஜீவனோட பசியை ஆத்துறதுக்காக ஒருத்தன் வந்து உணவு கொடுக்குறானோ அவன் எனக்கே உணவு கொடுக்குறான்னு நீ புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொன்னார். அது வந்து நமக்கே அவர் பாபா சொன்ன அது ஒரு லெசன். அதாவது நம்மளுமே பசியோடு இருப்பவர்களுக்கு உணவு கொடுக்க வேண்டியது அவசியம் அப்படிங்கிறது தான் அந்த பாபா அங்கே உபதேசமாக கொடுத்துருக்கார். அப்போ அதுக்கப்புறம் லக்ஷ்மி பாய் என்ன பண்ணுவா, தினைக்கும் சப்பாத்தியும் பண்ணி ரொட்டி பால் 2 கொண்டு வந்து பாபாவுக்கு கொடுப்பா. பாபா அதில் கொஞ்சம் பாதி சாப்பிடுவார், மிச்சத்தை வந்து ராதாகிருஷ்ண மாயை கொடுத்து அனுப்பிச்சிடுவார். லக்ஷ்மி பாய்கிட்டே கொடுத்து நீ அவள்கிட்ட கொண்டு போய் கொடும்பார். அவளும் ராதாகிருஷ்ண மாயி அதை சந்தோஷமாக சாப்பிடுவான். அவளுக்கு எவ்வளோ பாக்கியம் பாருங்கோ, பாபா சாப்பிட்ட உச்சிஷ்டம் அவளுக்கு கிடச்சிருக்கு. அதனால எல்லா இடத்துலையும் பாபா நீக்கமர நிறைஞ்சிருக்கேன்னு அங்கே சொல்லியிருக்கார். அப்படிப்பட்ட அந்த லக்ஷ்மி பாய்க்கு பாபா என்ன நினச்சார், அவள் வந்து நமக்கு நிறைய சர்வீஸ் பண்ணியிருக்கா, அவளுக்கு நம்ம ஏதாவது கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டோம். கடைசி நேரத்தில் அவளுக்கு வந்து அவள் வரும்போது தன்னோட பேக்கெட் அந்த இதில் பேக்கெட்டில் கை விட்டு முதல்ல ஒரு 5 காயின் கொடுக்குறார், 5 ரூபாயை கொடுக்குறார். மறுபடியும் எடுத்து உள்ள பேக்கெட்லேருந்து ஒரு 4 ரூபாயை கொடுக்குறார். அப்போது 9 காயின் அவளுக்கு கொடுக்குறார். அந்த 9 காயின் என்ன அர்த்தம் அப்படின்னா, நவவித பக்தியை குறிக்கிறதுன்னு நம்ம வச்சுக்கலாம். பாபாவை பொறுத்த வரைக்கும் அந்த 9ங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு நம்பர், ஒரு எண். அதனால் அவருக்கு அதை வந்து நவவித பக்தியை குறிக்கிறது அப்படின்னு சொல்லலாம். பாகவதத்தில் 11வது காண்டம் 10வது அத்தியாயம் 6வது ஸ்லோகத்தில் முதல்ல 5
முதல்ல 5 குணங்கள் சொல்லியிருக்கு, அப்புறம் 4 குணங்கள் சொல்லியிருக்கு. அதை தான் பாபா வந்து அந்த 5 குணங்களையும் 4 குணங்களையும் தான் பாபா வந்து அந்த 5 நாளும் 9 காயினா அவளுக்கு சொல்லியிருக்கார் அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். ஸோ இது வந்து கடைசி வரைக்கும் பாபா வந்து தானம் தான் பண்ணிட்டு இருந்தார். ஆனால் பாபா அந்த உயிரை இந்த உடலை உருக்கணும்னு தீர்மானம் பண்ணிட்டார். அப்போ அவரை சுற்றி எல்லாரும் அவருடைய பக்தர்கள் அவர் மேலே அன்பு கொண்டவாள்லாம் இருந்துகிட்டே இருக்கா. பாபாவுக்கு என்ன தோன்றது, நம்ம இவா கூடவே நம்ம இருந்தோன்னா இவாளோட அன்பு நம்மளை போக விடாது, நம்மளை கட்டி இருக்கும். அதனால் இவாளெல்லாம் முதல்ல அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன சொன்னார், காக்கா சாஹிப் தீட்சித், பாபு சாஹிப் பூட்டி எல்லாரும் இருக்கா, அவளெல்லாம் நீங்கள்லாம் போங்க, போய் சாப்பிட்டுட்டு வாங்க, வாதால போய் சாப்பாடு சாப்பிட்டுட்டு வாங்கன்னு சொல்கிறார். அவளுக்கு பாபா விட்டுட்டு போகிறதுக்கு மனசு இல்லை. ஆனால் பாபா சொல்லி அதை கேட்காம இருக்க முடியாது இல்லையா? அதனால் அவள் அரை மனசோடு தான் அவள் போகிறா, சாப்பிட்றதுக்கு போகிறா. அங்கே அவளால் சாப்பிடவும் முடியல. ஏன்னா அவளோட எண்ணம் முழுக்க பாபாட்டையே இருக்கு. பாபா என்ன எப்படி இருப்பாரோ, இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காரோன்னு. அதே மாதிரி அவள் பாதி சாப்பிட்டுட்டு இருக்கும்போதே பாபா இயற்கை எழுதி விட்டார் அப்படிங்கிற நியூஸ் அவளுக்கு வந்துடுறது. உடனே சாப்பாட்டை அப்படியே விட்டுட்டு ஓடி வரா மசூதிக்கு. ஓடி வந்து பார்த்தா அவர் வந்து பாயாஜி கோத்தையோட மடியில் அப்படியே சாஞ்சுட்டு தன்னோட உயிரை விட்டுருக்கார். அவர் வந்து படுக்கையிலையும் இல்லை, தரையில் கீழேயும் விழலை, அப்படியே உட்கார்ந்த வனத்தில் கடைசி வர தானம் பண்ணிட்டே தன்னுடைய உயிரை நீத்தார். அதாவது மகான்கள், அதாவது மகான்கள் பொறுத்த வரைக்கும் அவள் ஏதோ ஒரு பர்பஸ்க்காக இந்த உலகத்துக்கு வரா. அந்த வேலை, அந்த பர்பஸ் ஃபுல்ஃபில் ஆன உடனேயும் இந்த உலகத்தை விட்டு அப்படியே இயல்பாக அவள் கடந்து போயிடுவாள். அதுதான் சாயை பணிக, அனைவருக்கும் ஆனந்தம் நிலவட்டும். ஜெய் சாய்ராம்.